கிரைண்டர் மோட்டருக்கு ஜாயிண்ட் இல்லாமல் காயில் கட்டுவது எப்படி, அதை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். 4 எடுத்தாச்சு. ரைட் சைடு வச்சுருக்கேன், ஆரம்பிக்கக்கூடிய எண்டு ரைட் சைடில் இருக்குது. இது வந்து அடுத்த குறுப்போட எண்டு, இந்த குறுப்போட எண்டு. இது அந்த குறுப்பை வந்து அப்படியே இருக்கும், ரைட்டில் சுற்றி, இது வந்து ரைட்டில் சுற்றி வருது, ரைட்டில் சுற்றி அதே மாதிரி இறக்கும். பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குறுப்பு இறக்கியாச்சு, அடுத்த குறுப்பு இறக்கணும். அடுத்த குறுப்போட இது சின்ன குறுப்பு வந்து இன்னும் இருக்குது. இது வந்து இப்போ பெரிய குறுப்பு, இப்போ முதல் இறக்கின குறுப்பு வந்து ரைட்டில் சுற்றி இருக்கும். அடுத்த குறுப்பு வந்து லெஃப்டில் சுற்றணும், லெஃப்டில் சுற்றி வர்ற மாதிரி இறக்கணும். பாருங்க. இது வந்து இந்த முதல் இறக்கின குறுப்போட லைனு, இது அப்படியே ரைட் சைடு போகணும். இதோட எண்டு லெஃப்ட் சைடில் வரணும். இப்போ ரெண்டாவது குறுப்பில் உள்ள சின்ன குறுப்பு இறக்கியாச்சு. அடுத்து பெரிய குறுப்பு இறக்கணும். பெரிய குறுப்பு நீங்கள் எப்போதும் போல் இறக்குறது மாதிரி தான் அது, அதாவது ஒரு செட்டுக்கு நீங்கள் எப்போதும் போல் இறக்குறது மாதிரி தான் இறக்கணும். இப்போ ரெண்டாவது குறுப்பு இறக்கியாச்சு. இப்போ அடுத்த குறுப்பு இறக்க போகிறோம். அடுத்த குறுப்பு சின்ன குறுப்பு, மூணாவது குரூப்பில் சின்ன குரூப் எடுக்கும். அது வந்து இப்போ ரெண்டாவது குரூப்பு லெஃப்ட் சைடில் வருது, லெஃப்ட் சைடில் சுற்றி இருக்கும். அப்போ மூணாவது குரூப்பை வந்து ரைட் சைடில் சுற்றணும். சின்ன குரூப்பு இறக்கியாச்சு. மூணாவது குரூப்பில் சின்ன குரூப்பு இறக்கியாச்சு. மூணாவது குரூப்பில் இப்போ பெரிய குரூப்பு இறக்க போகிறோம். பாருங்கள், இது நீங்கள் எப்போதும் போல் இறக்குற மாதிரி தான். அதாவது ஒரு செட்டுக்கு வந்து நீங்கள் எப்படியும் அந்த லைன் படி கரெக்டாக இருக்கீங்களா, அந்த வசப்படி அதே மாதிரி தான். ஒவ்வொரு குரூப்பு முறையில் தான் லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாறணும். இதுதான் கணக்கு.
மூணாவது குரூப் இறக்கியாச்சு. இப்போ நாலாவது குரூப் இறக்க போகிறோம். இப்போ மூணாவது குரூப் வந்து ரைட் சைடு சுற்றி இருக்கு. நாலாவது குரூப் வந்து லெஃப்ட் சைடில் சுற்றுற மாதிரி இறக்கணும். வேறு என்ன வருதா? ரைட் சைடு மூணாவது குரூப்பை ரைட் சைடில் சுற்றி அப்படியே அந்த இண்டு முடிவு இண்டு வருது. நாலாவது குரூப்புக்கு சின்ன குரூப்பில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதை வந்து லெஃப்டில் சுற்றுற மாதிரி, அதாவது காயில் வந்து லெஃப்டில் சுற்றி வைக்கிற மாதிரி வைக்கணும். அந்த வசம் இப்போ நாலாவது குரூப்பில் சின்ன குரூப்பு இறக்கியாச்சு. இப்போ பெரிய குரூப் இறக்க போகிறோம். நாலாவது குரூப் இறக்கியாச்சு. இப்போ நாலாவது குரூப் இறக்கி என்னாச்சு. இன்னொரு ட்ரூப் உங்களுக்கு அது புரியுற மாதிரி சொல்லித்தரேன் லைனு, அதை பார்த்துக்கோங்க. இது நம்ம ஆரம்பித்த எண்டு, காயில் சுற்றக்கூடிய எண்டு இந்த எண்டு, இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதோட எண்டு வந்து லாஸ்ட் முடிவு எண்டு என்ன இருக்குது. இது வந்து ரைட் சைடில் அப்படியே சுற்றி இருக்கு. இதில் ரைட் சைடில் சுற்றி இருக்கு. அடுத்து வந்து இந்த குரூப் வந்து லெஃப்ட் சைடில் சுற்றணும். அது வந்து நேராக சின்ன காயிலுக்கு போகுது. சின்ன காயிலேருந்து சுற்றி அப்படியே பெரிய காயிலுக்கு வருது. பெரிய காயிலுக்கு வந்து இன்னும் வருது லெஃப்ட் சைடில் சுற்றி வருது. அதோட முடிவு வந்துட்டு என்ன இருக்குது. அதே மாதிரி மூணாவது காயிலுக்கு போகுது. மூணாவது காயிலுக்கு சின்ன காயிலுக்கு தான் போகுது. சின்ன காயிலுக்கு போயிட்டு அது அப்படியே ரைட் சைடில் அப்படியே சுற்றி பெரிய காயிலுக்கு அப்படியே ரைட் சைடில் சுற்றி லாஸ்ட்டு பெரிய காயிலோட முடிவு, மூணாவது காயிலோட முடிவு என்ன இருக்குது, ரைட் சைடில் சுற்றி இருக்கு. அதிலிருந்து நாலாவது காயில் லாஸ்ட் எண்டு, நாலாவது காயில் உள்ள எண்டு லெஃப்ட். அதாவது சீலிங் மேனுக்கு நீங்கள் அடிக்கீங்களா லெஃப்ட் ரைட்டு, அதே மாதிரி ஒரே வருஷத்துல மிஷினில் சுற்றி குரூப்பை மாற்றி இறக்கணும் வேண்டியதான். இப்போ ஒரு குரூப்பு லெஃப்டில் இறக்குனீங்கன்னா இன்னொரு குரூப்பு ரைட்டில் இறக்கணும். அடுத்த குரூப்பு லெஃப்ட்டு, அடுத்த குரூப்பு ரைட்டு.